வணக்கம். இதுதான் என்னுடைய முதல் ஷார்ட்ஸ் வீடியோ. இதில நம்ம வீட்ல போடுற சின்ன சின்ன கோலத்தெல்லாம் உங்களுக்கு நான் போட்டு காட்ட போறேன். நீங்களும் அத உங்க வீட்டு வாசல்ல போட்டு பார்த்துட்டு, அழகு பாருங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கும் சொல்லுங்க. இன்னைக்கு நாம 7 புள்ளி வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது சந்து புள்ளி வச்சு 4 புள்ளியில நிறுத்துறோம். இதில பார்த்தீங்கன்னா, நடுவுல 1 புள்ளி வரும். அப்புறம் 3 புள்ளி, 5 புள்ளி, 7 புள்ளி இல்லையா? அதில அந்த 3 புள்ளியில ஒரு ஸ்டார் போடுங்க. அதுக்கு அடுத்தது அந்த 5 புள்ளி இருக்கும் இல்லையா? அதுக்கு மேல ஒரு ஸ்டார் போடுங்க. அடுத்தது 7 புள்ளி இருக்கும் இல்லையா? அடுத்தது 3வதா இன்னொரு ஸ்டார் போடுங்க. அப்புறம் மீதி இருக்க புள்ளியில நமக்கு எந்த மாரி ஒரு டிசைன் வேணுமோ, அந்த டிசைன அழகா பண்ணிக்கலாம். பண்ணிட்டு, கோலத்துக்கு மேல ஒரு அழகான தமிழ் வாசகத்த எழுதி வைங்க. வரவங்க அத படிச்சுட்டு உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போட உள்ள நுழையிற ஃபீலிங் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது 2 பக்கமும் 2 விளக்கு ஏத்தி வச்சுட்டு பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். நன்றி!